இந்த டிசம்பர் மாதத்தில் என்னெல்லாம் கேஜெட்ஸ் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க, மேலும் என்ன ப்ரைஸிங்க்கு வந்திருக்கு, என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் இப்போ பார்க்க போகிற எல்லா ப்ராடக்ட்டோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஒருவேளை ஏதாவது ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வாங்க முடியும். ஸோ வீடியோக்குள்ளே போக முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. இப்போ நம்ம இந்த டிசம்பர் மாதத்தில் என்னெல்லாம் கேஜெட்ஸ் லான்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல போர்ட்ரானிக்ஸ்லேருந்து Beem 500 அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் போர்ட்டபிள் ப்ரொஜெக்டர் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொஜெக்டர் வந்து 120 இன்ச்சஸ் வரையும் ப்ரொஜெக்ஷன் பண்ண முடியும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 8K வரையும் வீடியோஸ் ப்ளே பண்ணுற சப்போர்ட் இதில் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொன்ன கேட்டீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் HD ப்ளஸ் நேட்டிவ் ரெசல்யூஷன் உள்ள எந்த ஒரு வீடியோஸையும் வந்து 8K வரையும் நமக்கு வந்து அப்ஸ்கேல் பண்ணி தரணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 6700 லூம்ஸ் வரையும் நமக்கு வந்து பிரைட்னஸ் வந்து கிடைக்குது. அது போக வந்து இந்த டிவைஸ்க்குள்ளே வந்து டஸ்ட் அவ்வளோ ஈஸியாக நுழையான்னு சொல்லியிருக்காங்க. இது போக ஹை குவாலிட்டியான இமேஜஸ் நமக்கு டிஸ்பிளே பண்ணுறது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 120 இன்ச்சஸ் வரையும் நமக்கு வந்து ஒரு வைடான ப்ரொஜெக்ஷன் பண்ணி நீங்கள் தியேட்டரில் வந்து மூவி பார்க்குற மாதிரியே ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன் உங்களால் உருவாக்க முடியும். அதுபோல் ஸ்மார்ட் ஃபோனில் உள்ள கண்டென்ட்டை கூட டேரெக்டாக வந்து இந்த ப்ரொஜெக்டரில் ஸ்ட்ரீம் பண்ண முடியும். லேப்டாப் டேப்லெட்டோட சப்போர்ட்டும் இருக்குது. அதுபோல் ப்ரீலோடாக இதுலேயே OTT ஆப்ஸும் கொடுக்குறாங்க. இதில் வந்து ஒரு 16 வாட்கான ஸ்பீக்கர் இருக்குது. இந்த ஸ்பீக்கர் பத்தலன்னு வச்சிங்கன்னா எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கரும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து வைஃபை ப்ளூடூத் கனெக்டிவிட்டியும் இதில் கொடுக்குறாங்க. இது போக நமக்கு வந்து HDMI போர்ட்ஸ், 2 USB போர்ட்ஸ், ஈத்தர்நெட் போர்ட், ஆக்ஸ் போர்ட் மாதிரியான விஷயங்களும் இந்த ப்ரொஜெக்டரோட வருது. இது போக இந்த ப்ரொஜெக்டருக்கு வந்து வாய்ஸ் எனேபிள் ரிமோட்டும் கொடுக்குறாங்க. இது போக ஆட்டோ ஃபோக்கஸ் டெக்னாலஜியும் இருக்கு. இந்த ப்ரொஜெக்டரில் வந்து நமக்கு வந்து 2GB RAM 32GB இன்டர்னல் ஸ்டோரேஜும் கொடுக்குறாங்க. அது போய் AMLogic T972 அப்படிங்கிற சிப் செட்டில் ரன் ஆகுது. மேலும் இந்த ப்ரொஜெக்டர் Android 9 OSல ரன் ஆகுது. 1 வருடம் வாரண்டியும் இருக்கு. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 33,999 அப்படிங்கிற அஃபிஷியல் பிரைசிங்கில் விற்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு இன்டர்வியூ பிரைஸாக 23,999 அப்படிங்கிற பிரைசிங்கில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் அமேசான் வெப்சைட்டில் வாங்க முடியும். இதோட லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரெண்டாவது போட்லேருந்து Airdopes லூப் அப்படிங்கிற ஒரு ஓப்பன் இயர் வயர்லெஸ் ஸ்டீரியோ இயர்பட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டிஃபரெண்டான ஸ்டைலில் வருது. நமக்கு காதோட அந்த மடல் ஒலையோடி மாற்ற மாதிரியாக நமக்கு வந்து ஒரு டிசைன் வந்து லூப் டிசைனாக கொடுத்துருக்காங்க. இது வந்து கிளிப் ஆன் ஃபிட் அப்படிங்கிற டிசைனில் வருது. குறிப்பாக இதோட ஸ்டைல் வந்து ஏர் கண்டிஷன் டெக்னாலஜியில் எங்குன்னு சொல்கிறாங்க. இதோட 12mm நமக்கு டிரைவர்ஸ் உள்ள கொடுக்குறாங்க. ப்ளூடூத் 5.3 டிவைசஸ் கூட நீங்கள் பேர் பண்ணிக்க முடியும். அது போக சில வகையான ஈக்குவலைசர் மோடும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ சிக்னேச்சர் மோட், ப்ரைவேட் மோட் அப்படிங்கிற ஃபீச்சரும் இருக்குது. இந்த ப்ரைவேட் மோடில் ஆன் பண்ணிட்டீங்கன்னா வெளியே வந்து இந்த சவுண்ட் லீக்கேஜ் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக கேமிங் மோடும் இருக்குது. 40 மில்லி செகண்டில் லோ லேட்டன்சி கேமிங் மோட் கொடுக்குறாங்க. அது போக நமக்கு வந்து ENC சப்போர்ட்டும் இருக்குது, குவாட் மைக் சப்போர்ட்டோட. இந்த இயர்பட்ஸோட கேஸில் நமக்கு 480 mAh பேட்டரி கொடுக்குறாங்க. அது இயர்பட்ஸில் 50 mAh பேட்டரி கொடுக்குறாங்க. அது மூலமாக டோட்டல் ப்ளேபேக் அப்படின்னு பார்க்கும்போது 50 மணி நேரம் வரையும் பாட்டுக்கு ப்ளே பண்ணலாம் சொல்கிறாங்க. 10 நிமிஷம் சார்ஜ் பண்ணாலே 200 நிமிஷம் நமக்கு வந்து ப்ளேபேக் கிடைக்கும் சொல்கிறாங்க. இது போக குயிக் பேரிங் வாய்ஸ் அசிஸ்டன்ட் மாதிரி சப்போர்ட்டும் இருக்குது. IPX4 ரேட்டிங்கோட வர இந்த இயர்பட்ஸ் வந்து ஸ்வெட் ரெசிஸ்டன்ஸும் இருக்குது. இந்த இயர்பட்ஸோட விலை 1999 அப்படிங்கிற விலையில் வந்து நமக்கு வந்து அமேசான் வெப்சைட்டில் விற்கிறாங்க. இதோட லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லாவால வந்து UA4 அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் ஒரு 6.5 இன்ச்க்கான HD ப்ளஸ் ரெசல்யூஷன் உள்ள LCD டிஸ்பிளே கொடுக்குறாங்க. பஞ்சுவல் டிஸ்பிளேயாக வருது. 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. ப்ராசஸர் பொறுத்து நமக்கு வந்து யூனிசோக்கோட T606 அப்படிங்கிற ஒரு இன்ட்ரோல் சிப்செட் கொடுக்குறாங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ஆப்ஸ் மட்டும் தான் அதில் ரன் பண்ண முடியும். கேம்ஸ்லாம் அந்த அளவுக்கு செட் ஆகாது. மற்றபடியாக ஸ்டோரேஜ் வந்து நமக்கு UFS 2.2 கொடுத்துருக்காங்க. மைக்ரோ SD கார்டுக்கான சப்போர்ட் இருக்குது. 512GB வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். டெடிகேட்டட் சிம் செட்டாக தராங்க. மற்றபடி இந்த ஃபோன் வந்து Android 14 OSல ரன் ஆகுது. பேக் சைடில் 50 MP சிங்கிள் கேமரா கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் சைடில் 8 MP செல்ஃபி கேமரா வருது. ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்க்கான ஃபோனோட சைடில் உள்ள பவர் பட்டனில் தராங்க. மேலும் இந்த ஃபோனில் 3.5 RG சப்போர்ட் இருக்குது. 5G சப்போர்ட் இந்த ஃபோனில் கிடையாது. மற்றபடியாக 4Gக்கான VoLT, Bluetooth 5.0 மாதிரியான விஷயங்கள் கொடுக்குறாங்க. பேட்டரி சப்போர்ட் 5000 mAh பேட்டரி கொடுக்குறாங்க. 10 வாட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இல்லை கிடையாது. இதோட விலை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து 4GB RAM 64GB ஸ்டோரேஜோட விலை வந்து 6999 அப்படிங்கிற பிரைசிங்கில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோன் வந்து மேஜரான அவுட்லெட் ரீட்டெயில்ஸ்ட்டு கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாய்ஸ்லேருந்து ஏர் கிளிப்ஸ் அப்படிங்கிற ஓப்பன் இயர் ஹெட்ஃபோன்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை OWS சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி போட் பிராண்டில் பார்த்தா அதே ஸ்டைலில் இந்த இயர்பட்ஸும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நாய்ஸோட ஏர் கிளிப்ஸ் வந்து நமக்கு வந்து ஒரு பீம் டிசைனில் குரோம் ஃபினிஷோட வருது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏர்வேவ் டெக்னாலஜியும் கொடுக்குறாங்க. ப்ளூடூத் 5.4 கனெக்டிவிட்டியோட வர இந்த டிவைஸில் வந்து டியூல் பேரிங் சப்போர்ட் இருக்குது. 2 டிவைசஸ் அட் டைமில் கனெக்ட் பண்ணிக்க முடியும். டச் கண்ட்ரோல்ஸ் கொடுக்குறாங்க. பேட்டரி சப்போர்ட் நமக்கு வந்து டோட்டலாக 40 மணி நேரம் வரையும் ப்ளேபேக் டைம் கிடைக்குது. அதுபோ ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் தராங்க. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 10 நிமிஷம் சார்ஜ் பண்ணாலே 150 நிமிஷம் வரையும் ப்ளேபேக் பண்ண முடியும் சொல்கிறாங்க. IPX5 ரேட்டிங்கோட வருது. ஸ்வெட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதுபோ வாய்ஸ் அசிஸ்டன்ட், ஹேண்ட் ஃப்ரீ காலிங் மாதிரி சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. இந்த நாய்ஸோட ஏர் கிளிப்ஸோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2999 அப்படிங்கிற விலையில் கொடுக்குறாங்க. ஆனால் ஆக்சுவலோட பிரைசிங் 3999 அப்படிங்கிற விலையில் வரும். இப்போதைக்கு இன்டர்வியூ பிரைஸாக ஒரு 1000 ரூபா கம்மியாக விற்கிறாங்க. இந்த இயர்பட்ஸை நீங்கள் ஃப்ளிப்கார்ட் வெப்சைட்டில் வாங்கிட முடியும். போல்ட் பிராண்ட்லேருந்து ஆம்வால்ட் V10 மற்றும் V20 அப்படிங்கிற இந்த V10 வந்து ஒரு 10,000 mAh பேட்டரியோட வருது. அதை V20 வாங்கினீங்கன்னா 20,000 mAh பேட்டரியோட வருது. மற்றபடி 2 பவர் பேங்க் நமக்கு வந்து மெட்டாலிக் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. காம்பேக்டாகவும் பாக்கெட்டபுளாகவும் ரொம்ப டியூரபிளான டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து LED டிஸ்பிளே கொடுக்குறாங்க. அது மூலமாக பேட்டரியோட பவர் எவ்வளோ இருக்குது
அப்படிங்கிறத பார்த்துக்கிட முடியும். இந்த பவர் பேங்க்ல 22.5 வாட்ல வந்து நமக்கு வந்து மற்ற டிவைசஸ் சார்ஜ் பண்ண முடியும். அதுபோல் ட்ரிபிள் அவுட்புட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்கு. அட் அ டைம் 3 டிவைசஸ் கனெக்ட் பண்ணிக்கிட முடியும். இது போக வந்து செக்யூரிட்டிக்காக பல விதமான லேயர்ஸும் அடிஷனாக கொடுத்துருக்காங்க. ஓவர் சார்ஜ் பண்ணாத பவர் பேங்க் அந்த அளவுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வரான்னு சொல்லியிருக்காங்க. இதோட விலை அப்படின்னு பார்க்கும்போது ஆம்வாட் V10 அதாவது 10,000 mAh இந்த பவர் பேங்கோட விலை வந்து 1099 அப்படிங்கிற விலையில் வருது. அதே ஆம்வாட் V20 பொறுத்தவரை நமக்கு வந்து 1499 அப்படிங்கிற விலையில் விற்கிறாங்க. இதோட லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக போர்ட்ரானிக்ஸ் இருந்து பவர் ஷட்டர் அப்படிங்கிற ஒரு 10,000 mAh பவர் பேங்க் வந்து கொடுக்குறாங்க. இந்த பவர் பேங்க் வந்து பார்க்கறதுக்கு கேமரா மாதிரியே இருக்கு. LED டிஸ்பிளே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து 10,000 mAh பேட்டரி கெப்பாசிட்டியோட வர்ற இந்த பவர் பேங்க்ல வந்து மேக்ஸிமம் 22.5 வாட்ல வந்து பவர் டெலிவரி சப்போர்ட் இருக்கு. மேலும் QI வயர்லெஸ் சார்ஜிங் மற்றும் மேக்ஸேஃப் டிவைசஸ் நீங்க சார்ஜ் பண்ண முடியும். 15 வாட்ல வந்து வயர்லெஸ் டிவைஸை சார்ஜ் பண்ண முடியும். இது போக நமக்கு வந்து பில்டின்னாக சார்ஜிங் கேபிள் கொடுக்குறாங்க. அதுபோக பை டைரக்ஷன் சி போர்ட் சப்போர்ட்டும் இருக்கு. கிட்டத்தட்ட 1000 தடவை இந்த பவர் பேங்க் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம் சொல்றாங்க. இதோட விலை அப்படின்னு பார்க்கும்போது 1699 அப்படிங்கிற விலையில அமேசான் வெப்சைட்ல விற்கிறாங்க. இதோட லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக பெபிள்ல இருந்து ஜூனியர் கிட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணிருக்காங்க. இது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா குழந்தைகளுக்காக எஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அது பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைகளை வந்து சேஃபாக வச்சுக்கிறதுக்காக இந்த வாட்ச் வந்து வடிவமைச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து டிட்டாச்சபிள் பாடி கவர் இருக்குது. அதை உள்ளே இருக்கிற யூனிட்டை நீங்கள் ஈஸியாக கலத்திக்கிட முடியும் ஸ்ட்ராப் முத கொண்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு 1.7 இன்ச்க்கான HD லார்ஜ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. பெரிய டிஸ்பிளேயாக இருக்குது. அதுபோல் வீடியோ காலிங் சப்போர்ட்டும் இருக்குது. அதுக்காக ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சின்ன கேமராவும் கொடுக்குறாங்க. அது மூலமாக நீங்கள் வந்து வீடியோ கால்ஸ் பண்ணிக்கிட முடியும். இது போல் நமக்கு சிம் கார்டும் இதில் வந்து போட முடியும். அது மூலமாக நமக்கு வந்து 2G 3G 4G நெட்வொர்க் சப்போர்ட்டும் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன் வீடியோ கால் போக வாய்ஸ் காலிங் சப்போர்ட்டும் இருக்குது. அதுபோல் GPS லொகேஷன் ட்ராக்கிங்கும் இந்த வாட்சில் இருக்குது. அது மூலமாக பேரண்ட்ஸ் நீங்கள் எங்கே இருக்கீங்கிறத கண்காணிச்சிக்கிட முடியும். ஜியோ ஃபென்சிங் சப்போர்ட்டும் இருக்குது. 680 mAh பேட்டரியோட வர்ற இந்த வாட்சில் SOS சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. அது மூலமாக ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா டேட்டாக பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு அலர்ட் வந்து போகிற மாதிரியாக விஷயங்கள் வச்சிருக்காங்க. இது போல் செல்ஃபி சார்ட்ஸ் எடுத்துக்க முடியும். ஸ்மார்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ், வாய்ஸ் அலர்ட், எமோஜி சேட், ஸ்டாப் வாட்ச், கால்குலேட்டர், ஃப்ரெண்ட்ஸ் வாட்ச் கூட பேர் பண்ணுற மாதிரி பல விதமான விஷயங்கள் கொடுக்குறாங்க. அதுபோல் ஃபிட்னஸ் ட்ராக்கரும் இருக்குது. SpO2 ஹார்ட் ரேட் மானிட்டரிங், ஸ்டெப் கால்குலேட்டர் மாதிரி விஷயங்கள் கொடுக்குறாங்க. IP67 ரேட்டிங்கோட வர இந்த வாட்ச் வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட்டாக வருது. அது போக மேக்னெட்டிக் சார்ஜர் மூலமாக இது சார்ஜ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஃபுல் சார்ஜருக்கு 2.5 மணி நேரம் டைம் எடுத்துக்கிடும். வாட்சோட வெயிட் வந்து 52 கிராம் வருது. அது போக வந்து உங்கள் வீட்டில் உள்ள 5 ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வாட்ச் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதோட விலையை பொறுத்தவரை நமக்கு வந்து 5999 அப்படிங்கிற விலையில் அமேசான் வெப்சைட்டில் விற்கிறாங்க. இதோட லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நாய்ஸ்லேருந்து பட்ஸ் ட்ரூப்பர் அப்படிங்கிற ட்ரூ வயர்லெஸ் இயர்பட்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் 13 mm டிரைவர்ஸ் வருது. ப்ளூடூத் 5.3 கனெக்டிவிட்டியோட இயங்குற இந்த இயர்பட்ஸில் டச் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லோ லேட்டன்சி கேமிங் மோடும் கொடுக்குறாங்க. 40 மில்லி செகண்டுக்கான லோ லேட்டன்சி கேமிங் மோட் இருக்குது. கால்ஸ் பேசுறதுக்காக ENC சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. பேட்டரி லைஃப் பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ஃபுல்லாக 45 மணி நேரம் வரையும் ப்ளேபேக் பண்ண முடியும் சொல்கிறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. கிட்டத்தட்ட 10 நிமிஷம் சார்ஜ் பண்ணி 150 நிமிஷம் வரையும் நமக்கு வந்து ப்ளேபேக் டைம் கிடைக்கும் சொல்கிறாங்க. இது போக குயிக் பேரிங் சப்போர்ட்டும் இருக்குது. மற்ற டிவைசஸ் கூட வேகமாக கனெக்ட் பண்ண முடியும். IPX5 ரேட்டிங் கொடுக்குறாங்க. இந்த இயர்பட்ஸோட விலை 999 அப்படிங்கிற விலை அமேசான் வெப்சைட்ல விற்கிறாங்க. அடுத்ததாக LGலேருந்து Xboom Go XG2T அப்படிங்கிற ஒரு ஸ்பீக்கர் லான்ச் பண்ணிருக்காங்க. இது ஒரு 5 வாட் ஸ்பீக்கராக வருது. 1.5 இன்ச்க்கான ஊஃபர் கொடுக்குறாங்க. பேசிவ் ரேடியேட்டர் சப்போர்ட்டோட வருது. இது போய் ஈக்குவலைசர் செட்டிங்ஸும் இருக்குது. சவுண்ட் பூஸ்ட், ஸ்டாண்டர்ட், கஸ்டம் ஈக்குவலைசர் மாதிரி பல விதமான விஷயங்கள் கொடுக்குறாங்க. ஆப் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். SAC SBC கோடிக்கு வந்து இதில் சப்போர்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ப்ளூடூத் 5.3 கனெக்டிவிட்டியோட வர இந்த ஸ்பீக்கரில் ப்ளூடூத் காலிங் ஃபங்க்ஷனாலிட்டியும் கொடுக்குறாங்க. சார்ஜ் பண்ணுறதுக்காக USB Type-C போர்ட் மூலமாக சார்ஜ் பண்ண முடியும். டோட்டலாக 10 மணி நேரம் வரையும் பேட்டரி லைஃப் கிடைக்கும். அதுபோல் சார்ஜிங் பண்ணுறதுக்கு மொத்தமாக 4 மணி நேரம் டைம் எடுத்துக்கிடும். கொஞ்சம் சார்ஜ் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதோட IP67 ரேட்டிங்கும் இருக்குது. மிலிட்ரி ஸ்டாண்டர்டோட பில்ட் பண்ணிக்கிற காரணத்தினால நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இதில் டூயல் மற்றும் மல்டி மோட் மூலமாக வந்து நீங்கள் மல்டி டிவைசஸை பேர் பண்ண முடியும். இந்த ஸ்பீக்கரோட விலையை பொறுத்தவரையும் 4999 அப்படிங்கிற விலையில் கொடுக்குறாங்க. அதுவே LGலேருந்து X02T அப்படிங்கிற இன்னொரு ஸ்பீக்கரும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பீக்கர் வந்து ஒரு 20 வாட் ஸ்பீக்கராக வருது. பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க. தூக்கிட்டு போகிறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஹேண்டில் கொடுக்குறாங்க. ஈஸியாக அங்கங்கே தூக்கிட்டு போகிறதுக்கு. அது போக 360 டிகிரிஸில் ஆம்னி டைரக்ஷன் சவுண்ட் கிடைக்கும். 2 வே ஸ்பீக்கராக வருது. கிட்டத்தட்ட சொல்லணும் கேட்டிங்கன்னா ஒரு 3 இன்ச்க்கான ஊஃபரும் ஒரு 1 இன்ச்க்கான ட்விட்டரும் அது போக 2 பேசிவ் ரேடியேட்டர்ஸும் கொடுக்குறாங்க. 360 டிகிரிஸில் லைட்டிங் எஃபெக்ட்டும் இல்லை கிடைக்குது. அது போக பல விதமான ஈக்குவலைசர் செட்டிங்ஸும் கொடுக்குறாங்க. சவுண்ட் பூஸ்ட், ஸ்டாண்டர்ட், கஸ்டம் ஈக்குவலைசர் மாதிரி பல விதமான விஷயம் கொடுக்குறாங்க. ஆப் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுபோக பேஸ் ஆப்டிமைசர் ஃபீச்சரும் இருக்குது. இந்த ஸ்பீக்கருமே SBC AAC கோடிக் சப்போர்ட் இருக்குது. அது போக நமக்கு ப்ளூடூத் 5.3 கனெக்டிவிட்டியோட எங்கும் சார்ஜ் பண்ணுறதுக்காக நமக்கு USB Type-C போர்ட் கொடுக்குறாங்க. பேட்டரி லைஃப் பொறுத்தவரைக்கும் 15 மணி நேரம் நமக்கு வந்து பேட்டரி லைஃப் கிடைக்கும். அதாவது மொத்தமாக சார்ஜ் பண்ணுறதுக்கு 4 மணி நேரம் டைம் எடுத்துக்கிடும். IPX5 ரேட்டிங்கோட வர இந்த ஸ்பீக்கரில் ஒன் டச் மோட் மாதிரி பல விதமான விஷயம் கொடுக்குறாங்க. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12990 அப்படிங்கிற விலையில் விற்கிறாங்க. அடுத்த நூல் வந்து ரிபப்ளிக் சைபர் ஸ்டட் X7 அப்படிங்கிற ஒரு ANC ட்ரூ வயர்லெஸ் இயர்பட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு கேமிங் இயர்பட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது 13 mm நியோ டைனமிக் டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க.
XBS டெக்னாலஜியோட வருது. ப்ளூடூத் 5.3 கனெக்டிவிட்டியோட இயங்குது. கால்ஸ் பேசுறதுக்கு ஆன்டி நாய்ஸ் கேன்சலேஷன் மற்றும் எலக்ட்ரானிக் நாய்ஸ் கேன்சலேஷன் சப்போர்ட்டும் இருக்கு. குவாட் மைக் சப்போர்ட் கொடுக்குறாங்க. டச் கண்ட்ரோல்ஸோட வருது. அதுபோல் 40 மில்லி செகண்டுகள் லோ லேட்டன்சி கேமிங் மோடும் கொடுக்குறாங்க. இது போக நமக்கு வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட்டும் இருக்கு. ஹால் சென்சர் ஃபங்க்ஷன் முதற்கொண்டு பல விதமான விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இது போக வாட்டர் மற்றும் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக வர இந்த இயர்பட்ஸில் நமக்கு வந்து 70 மணி நேரம் வரையும் டோட்டல் பிளேபேக் டைம் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இது போக நமக்கு வந்து LED டிஸ்பிளேயும் கொடுக்குறாங்க. சார்ஜ் எவ்வளோ இருக்குங்க மாதிரி பல விதமான விஷயங்கள் பார்க்கறதுக்கு. இதோட விலையை பொறுத்தவரையும் 1799 அப்படிங்கிற விலையில விற்கிறாங்க. போர்ட்ரானிக்ஸ்லேருந்து boAt அப்படிங்கிற ஒரு டிரான்ஸ்பரண்ட் ப்ளூடூத் மவுஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு வந்து 1600 dpi வரையும் நமக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற முடியும். அது போக ப்ளூடூத் 5.3 கனெக்டிவிட்டியில் இது இயங்குது. அது போக இந்த மவுஸில் நமக்கு வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி கொடுக்குறாங்க. இது போக டெஸ்க்டாப் பட்டனை ஹைட் பண்ணுற ஷோ பண்ணுறதுக்கு பல விதமான விஷயம் கொடுக்குறாங்க. சைலண்டான கிளிக்கிங் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அதனால் நமக்கு கிளிக் பண்ணுற சவுண்டே கேட்காது. அது போக மல்டி டிவைசஸ் பேரிங்கும் இருக்குது. கிட்டத்தட்ட 2 டிவைசஸை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அது போக ஸ்மார்ட் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ், டேப்லெட்ஸ் மாதிரி எல்லா டிவைஸையும் இந்த மவுஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட முடியும். இதோட விலை அப்படின்னு பார்க்கும்போது 649 அப்படிங்கிற விலையில் அமேசான் வெப்சைட்டில் இருக்கிறாங்க. இதோட லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டிசம்பர் மாதத்தில் லான்ச் ஆயிருக்கு. இந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கணும்னு வச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து வாங்கணும்னு வச்சிங்கன்னா பை லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் வாங்கிட முடியும். ஒருவேளை இப்போ நீங்கள் பார்த்த இந்த ப்ராடக்ட்டில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்குவீங்கன்னா என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் கொடுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. நானும் டெக் தமிழுக்காக மற்ற வீடியோஸ் நன்றி, வணக்கம்.